என்பதையா இது எந்தெந்த சாமி தந்ததையா எத்தனை பாட்ட சொன்னதையா அத சுத்துற பூமி கண்டதையா அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா 2 அடிக்கு முன்னாடி உள்ளதே அந்த பையனுக்கு தெரியல, அந்த பையனால சொல்லவும் தெரியல. நம்ம டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு இது எல்லாமே. இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணி மாணவர்களுக்கு அவங்க படிக்கிறதுக்கும் வளர்றதுக்கும் ஒரு வழிவகுக்குன்றதுக்காண்டி தான் நம்ம இந்த ஐ கேம்பும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு தலைமுறை சேர்ந்து செதுக்குன ஈர நலம் இது பாறையா வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா.